ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மட்டன் லிவர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். பெப்பர், மஞ்சள் தூள், சில்லி பவுடர், பூண்டு, கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, தனியா, சோம்பு, சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி. 1/2 கிலோ மட்டன் லிவர். அடுத்ததாக 3 பெரிய சைஸ் வெங்காயம் இது போல் நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து 3 சைஸ் தக்காளி இதே மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போது மசாலா ப்ரிப்ரேஷனுக்கு பார்த்திங்கன்னா தனியா, சீரகம், மிளகு, சோம்பு, 2 காஞ்ச மிளகாய் இதில் ஆட் பண்ணி நான் இடிச்சிக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அதை தவிர்த்துடலாம். இதுக்கப்புறமா நான் கொஞ்சம் பூண்டு இதில் ஆட் பண்ணி இதையும் நல்லா சேர்த்து இடிச்சிக்கிறேன். பார்த்திங்கன்னா மசாலா ப்ரிப்ரேஷன் தயாராகிடுச்சு. இப்போது செய்முறையை பார்க்கலாம். கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கிடுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் தக்காளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் கொஞ்சம் உப்பையும் மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருந்த மட்டன் லிவர் பீசஸ் இதில் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கிறேன். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் ரெட் சில்லி பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இதுக்கு மேலே 1 கப் வாட்டரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து போயிருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே திக்கான கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்திருக்கும். இப்போது இதில் நான் இடித்து வச்சுருந்த அந்த மசாலா எல்லாத்தையுமே இதில் எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறேன். மசாலா ஆட் பண்ண ஒரு 5 நிமிஷத்துக்கு கழித்து இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் வரையிலையும் அப்படியே வதக்கிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.